ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கலரி மாஸ்டர் மெஹரூஃப். இன்றைக்கி பொதுவாக நெஞ்சு பகுதியில் ஏற்படும் சளித்தொல்லை, அதனால் ஏற்படும் இருமல், தொண்டை வலி, மூக்கடைப்பு ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் பெற ஒரு எளிய வீட்டு வைத்தியத்தை கூற உள்ளேன். அதற்கு முன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். இப்போது அந்த மூலிகை எப்படி தயார் பண்ணுவது என்பதை பார்ப்போம். இதற்கு தேவையான பொருள்: ஒரு வெற்றிலை, பிறகு 2 கற்பூரவள்ளி இலை, மூன்றாவதாக துளசி இலை, 3 துளசி இலை. வெற்றிலை பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கிராமத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா உணவு சாப்பிட்ட பிறகு வெற்றிலை சாப்பிடுவார்கள். ஏனென்றால் வெற்றிலையில் உணவை ஜீரணம் செய்யக்கூடிய ஒரு பொருளாக, மருந்தாக பயன்படுத்தினார்கள். கற்பூரவள்ளி நீர் சத்து நிறைந்த ஒரு தாவரம். அது நெஞ்சில் உண்டாகும் சளியை மிக எளிதில் கரைத்து மலம் வழியாக வெளியேற்றும் தன்மை கொண்டது. துளசி இலை ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையாகவும் பயன்படுத்தப்படுகிறது. பிறகு அதில் சிறிதளவு மஞ்சள் போட வேண்டும், சிறிதளவு. பிறகு சிறிதளவு பெப்பர் தூள் போட வேண்டும். பிறகு 2 கல்லுப்பு இவ்வாறு போட்டு இப்படி மடித்து கொண்டு நன்றாக மென்று உமிழ்நீருடன் கலந்து சாப்பிட வேண்டும். இவ்வாறு 3 நாட்கள் செய்து வந்தால் உங்கள் நெஞ்சில் உள்ள எல்லா சளியும் கரைந்து நுரையீரல் சுத்தப்பட்டு சுவாசப்பாதை சுத்தமாகி மூச்சுவிட கஷ்டம், இருமல், தொண்டை வலி ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் பெறலாம். இந்த எளிய மருத்துவ முறையை பின்பற்றி நேயர்கள் அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். வாழ்க நலமுடன்.